சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக வேர்க்கடலை மசாலா செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். பச்சை வேர்க்கடலையை வாங்கி நான் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு பெரிய கப் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கு தேவையான 2 பச்சை மிளகாய், 4 பல் பூண்டு, சிறிது ஒரு துண்டு இஞ்சி துருவல், 2 வரமிளகாய், ஆனியன் 1 கப், கருவேப்பிலை சிறிதளவு, கேரட் ஒரு 2 ஸ்பூன் துருவலாக, கடுகு 1 டீஸ்பூன், சோம்பு 2 டீஸ்பூன், பொட்டுக்கடலை 2 டீஸ்பூன், கொத்தமல்லி இலை சிறிதளவு, தேங்காய் துருவல் 3/4 கப், ஆயில் 4 டீஸ்பூன். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. சின்ன மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவல், இஞ்சி துருவல், பூண்டு, பச்சை மிளகாய் 2, சோம்பு 1 டீஸ்பூன், பொட்டுக்கடலை 2 டீஸ்பூன். இது எல்லாத்தையும் நம்ம கொரகொரப்பா அரைச்சிக்கலாம். நல்லா கொரகொரப்பா இப்படி அரைச்சிக்கலாம். ஆயில் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கும் போது சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஆனியன் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஆனியன் வதங்கும் போது சால்ட் சேர்த்துக்கலாம். ஆனியன் இதுக்கு அதிகமாக வதக்கக்கூடாது. அதுக்கப்புறம் அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலா பச்சை வாசனை போனதும் வேர்க்கடலையை வேக வச்ச வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். மீதம் இருக்கிற தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கேரட் துருவலை சேர்த்துக்கலாம்.
கடைசியாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். கடைசியாக சால்ட்டு போதுமான அளவு போட்டுக்கலாம். வேர்க்கடலை மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு டிஷ்ஷோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.